வெல்கம் டு மை சேனல் கூகுள் கல்வி. நாம் இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பிஜிடிஆர்பிக்கான ஆன்சர் ஷீட் வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டது. அது ஏன்னு சொல்லிட்டு அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பிஜிடிஆர்பி தேர்வு முடிந்தும் பல நாட்கள் ஆன பின்பும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் பிஜிடிஆர்பிக்கான ரெஸ்பான்ஸ் ஷீட்டோ இல்லை ஆன்சர் கீயோ வெளியிடப்படாமல் இருந்தது. அதற்கான காரணம் இணையதளத்தில் பல்வேறு காரணங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தது. தற்போது அதற்கான விளக்கத்தை ஆசிரியர் தேர்வு வாரியமே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆன்சர் கீ வெளியிட்டு ஆன்சர் கீயில் ஏதாவது டவுட்டோ இருந்தால், உங்களுக்கு ஆட்சேபனை ஏதாவது இருந்தால் இதுக்கு முன்னாடி நீங்கள் மெயில்லையோ இல்லை லெட்டர் மூலமாக தான் அதை தெரிவிக்க முடியும். ஆனால் இந்த முறை ஆன்சர் கீயில் நீங்கள் ஏதாவது ஆப்ஜெக்ஷன் இருந்தால் அதை நீங்கள் ஆன்லைன்லேயே தெரிவிக்கலாம். அந்த புதிய நடைமுறையை ஆன்லைனில் நாங்கள் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த பணிகள் விரைவில் முடிக்கப்பட்டு ஆன்சர் ஷீட்டும் ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் ஒரே நேரத்தில் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு வாரியத்தில் இந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. பாலிடெக்னிக் சர்டிஃபிகேட் அப்லோடு இந்த மாதம் முழுக்க இருக்குது. அதாவது 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அது முடிஞ்சதும் ஏப்ரல் முதல் வாரத்தில் நம்ம ரெஸ்பான்ஸ் ஷீட் எதிர்பார்க்கலாம். நன்றி.